I'll be the last one left when the lights go out. I'm down to one last breath, but I can't stop now. We all fall down sometimes, yeah, but that's just life. So cross my heart and hope to die. Baby, I was born to fight the fear when I feel like dying. I'm trying to fly high, but I'm not a pilot, can't deny it. Some days I feel idiotic, just a product of a system where you're lucky just to make a dollar. That ain't gonna stop me cause my grind's contagious. I'll do what it takes to turn passion to paychecks. And if I go down, I'ma do it on my terms. And every single problem brings a lesson that I learned. The darkest nights, when things seem so broken, it's hard to shine, but I still try. I'll be the last one left when the lights go out. I'm down to. இந்த படம் ஒரு புனை கதை படைப்பு. இது வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டது மற்றும் எந்த வகையிலும் வரலாற்று ரீதியாக துல்லியமாக இருக்கக்கூடாது. ஆனால் பேசும் டர்க்கிகளை தவிர அந்த பகுதி முற்றிலும் உண்மையானது. விடுமுறை இந்த உலகத்துக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவ்வளவு இருக்கு. கிறிஸ்மஸ், ஈஸ்டர், ஹானுக்கா, இது எல்லாத்துலயும் பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? உணவு. தேங்க்ஸ் கிவிங் மாதிரி அதுதானே ரொம்ப முக்கியம். எல்லாரும் உட்கார்ந்து விடுமுறை உணவை சாப்பிடுறது இது எல்லாருக்கும் பிடிச்ச விஷயமாச்சே. ஆனா ஒருவேளை நீங்களே அந்த உணவா இருந்தா சொல்ல மறந்துட்டேன். என் பேர் தான் ரெஜி. ஏதோ உயிருக்காக கத்திட்டு இருக்க டர்க்கி நான் தான். தேங்க்ஸ் கிவிங் தான் டர்க்கிஸோட வாழ்க்கையை ரொம்ப மோசமான நாள். நான் அவங்களை எச்சரிக்கை பண்றதுக்காக தான் முயற்சி பண்ணேன். உங்களுக்கு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. அவங்க தீனி போட்டு வளர்க்கறதே நம்மள சாப்பிடறதுக்காக தான். புரியுதா? இந்த நாள் எவ்வளவு அழகா இருக்குல்ல. இதுதான் சிறந்த நாள். சொல்ல போனா வாழ்க்கையிலே சிறந்த நாள். வந்தாச்சு. ஒவ்வொரு வருஷமும் என் பேச்சு அவங்க கேட்கவே மாட்டாங்க. நான் பொய்யெல்லாம் சொல்ல போறது இல்ல. டர்க்கிஸ்க்கு மூளையே இங்க பாருங்க. டர்க்கிஸ்க்கு எல்லாம் மூளையே கிடையாது. அதனாலதான் ஃபார்மர் ஃப்ரெண்டா நினைக்கிறாங்க. எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். டர்க்கி உலகத்துக்கு போய்கிட்டு இருக்கா. இன்னைக்கு உனக்கு அதிர்ஷ்டம் தான். போ. ஆமா அதான் சொன்னேன்ல, எல்லார விடவும் நான் ரொம்ப வித்தியாசமா இருப்பேன். ஆரம்பத்துல இருந்து எனக்கு இங்க செட் ஆகாதுன்னு தோணுச்சு. நம்ம உலகமே சோளத்தால செய்யப்பட்டது. இலை சோளம், சோளத்தோளம், நெருப்பு சோளம். ரொம்ப அற்புதமான தேரி தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு அது சூரியன்னு சொல்லுவாங்க. போய்ங்கிறது போய்ங்கிறது நான் முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். ஆமா இல்ல. ஹேய் ஆஸ்பன், உன் சிறகுகள் சோர்வா இருக்குமே. ஏன்னா உன்னை பார்த்தா அப்படியே சொர்க்கத்துல இருந்து நேரா பறந்து வந்த மாதிரி இருக்கு. நிஜமாவா? அப்ப நீயும் நானும் தான் போல இருக்கு. நீ விசித்திரமானவ. போ. அப்படிதான் எனக்கு தோணுது. இன்னும் முயற்சி பண்றேன். நம்ம ஒரு கூட்டத்துல இருக்கும் போது நம்மளோட இடம் இன்னும் மேலன்னு நமக்கு தெரியும். நாம தனியா இல்லன்னு தெரியும். ஏ ரெஜி, நீ ரொம்ப சில்லுன்னு இருக்க. ரெஜி, நீ குளுமையா இருக்க. வாங்கிறது இதுதான் எப்பவுமே என் காதுல விழும். எல்லாரும் சொல்றத கேளுங்க. இவ்வளவு நாளா ரெஜி சொன்னது எல்லாமே உண்மைதான். நம்மள சாப்பிடுறதுக்காக தான் நமக்கு தீனி போட்டு வளர்க்கறாங்க. எல்லாருமே வெளியே தான் இருக்காங்க. ஒரு வழியா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வார்த்தைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ரெஜி சொன்னது உண்மைதான். இனிமே நான் பேசுறது உங்களுக்கு புலம்பலா தெரியாது இல்ல? ஓகே, இங்க பாருங்க, நான் பிளான சொல்றேன். கதவை திறந்ததுமே நாம மலை மேல ஓடி போயிடணும். எல்லாரும் ரெடியா? ரெஜியா உங்களுக்கு கொடுத்துடலாம். என்ன? ஆமா, ரெஜியா கொடுத்துடலாம். இவன் தான் சோளத்துக்கு எதிரானவன். ஒரே எண்ணம் இருக்கவங்க இங்க இருக்கணும். நடந்ததுக்கு அப்புறமா நான் தேங்க்ஸ் கிவிங் டின்னரை மாற இருந்தேன்.
என்ன விட்டுடுங்க. ஸ்பாட்ல தான் இருக்கு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். யுனைடெட் ஸ்டேட்ஸோட பிரசிடென்ட் இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்ன நடக்குதுங்க? எனக்கு பிடிச்ச இந்த பாரம்பரிய நிகழ்வுக்காக இந்த இடத்தை கொடுத்தவங்களுக்கும் நன்றி. தேங்க்ஸ் கிவிங் டர்க்கில ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் இருக்கு. ஒரே ஒரு விசேஷ பறவை மட்டும் இந்த கொடுமையான இருந்தாலும் ருசியான இந்த விதியில இருந்து தடுக்கப்படும். செல்லம், நான் இதை விட ரொம்ப பெரிய டர்க்கியா எடுக்கலான்னு இருக்கேம்மா. செல்லம், நான் சொல்றத கேளு. அந்த டர்க்கி பெருசா இல்லம்மா. வேண்டாம், அப்படி அழாத. வேண்டாம் வேண்டாம். இந்த டர்க்கிய நாம மன்னிச்சு விடுறோம். ஹாப்பி தேங்க்ஸ் கிவிங் டர்க்கி. நான் வாழ போறேன். நான் மன்னிச்சு விடப்பட்ட டர்க்கி. நான் வாழ போறேன். என்னால நம்பவே முடியல.